ஹாய் ஹலோ. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கிடச்சிருக்கிறது ஒரு அற்புதமான கிஃப்ட் வந்து பர்த்டே அன்னைக்கு கிடச்சிருக்கு. என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயர்லெஸ் மைக்ரோஃபோன். அதாவது நம்ம எப்போவுமே வெளியில் போய் ஒரு விளாக்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஐஃபோனை பொறுத்த வரைக்குமே வீடியோ குவாலிட்டி அண்ட் ஆடியோ குவாலிட்டி நல்லாவே இருக்கும். நம்ம எடுக்கிற நார்மலான ஷார்ட்ஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ரூம்லேருந்து எடுக்கும்போது, இப்போ நான் பேசிகிட்டு இருக்க ஆடியோ பார்த்தீங்கன்னா, இந்த ஐஃபோன்லேருந்து தான் வருது. உங்களுக்கு கிளியராக கேட்கும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் நம்ம வெளியில் போயிட்டு இந்த மியூசியம் ஆஃப் பாசிபிலிட்டிஸு அப்புறம் நிறைய இடங்களுக்கு போகும்போது நான் பேசுகிற ஆடியோ வந்து கிளியராகவே கேட்கல. எனக்கே கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. அண்டா இது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தேன். இந்த மாதிரி ஏதாவது மைக் ஏதாவது ஸ்பான்சர் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தேன். பட் நமக்கு வந்து நம்மளுடைய நான் வந்து நந்தினி மேம் சொல்லுவோம். ஸோ நம்மளுடைய மீட் ஃபார் தாட்ஸ் சேனலில் வந்து ஒரு லைவில் ஃபஸ்ட் அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க 2021. ஸோ இப்போ 2023 வந்து மறுபடியும் அடுத்த கட்டமாக ஒரு வயர்லெஸ் மைக்ரோஃபோன் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அது அமேசான்லேருந்து வந்திருக்கு. நம்ம எப்படி இருக்குது என்ன ஏது அப்படிங்கிறத வரிசை அன்பாக்சிங்கில் வந்து பார்த்துடலாம். ஸோ இதுதான் அந்த மைக்ரோஃபோன். நான் அப்படியே எடுக்கிறேன். எஸ். ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ நான் டேபிளில் வச்சு அப்படியே காட்டுறேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் கத்தரிக்கோல் கொண்டு வரணுங்கிறது. கையிலே நான் வந்து ட்ரை பண்ணுறேன். நான் வந்து வரமாட்டேங்குது. எஸ் வந்துச்சு. ஓகே. ஸோ பேக்கிங்லாம் நல்லா தான் இருக்குது. இது என்ன பிராண்டுன்னு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா எனக்கே வந்து சரியாக ஞாபகம் இல்லை. நான் ஜஸ்ட் வந்து இதை அப்படியே எடுக்கிறேன். ஸோ ஒரு கார்டு இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ஏர்பாட் கேஸ் மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்குது. ஸோ இது உள்ள ஒரு ஏர்பாட் கேஸ் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. இதை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உள்ள ஒரு மைக் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது மைக்கு. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ஒரு கிளிப் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி. ஸோ இங்கே வந்து மைக் இருக்குது. அடுத்தது இன்னொரு மைக் இருக்குது. இல்லை இது மைக் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா ரிசீவர்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த இடத்துல ஒரு டைப் சி ஒரு இருக்குது. அதே மாதிரி இந்த சைடும் வந்து இருக்குது. ஸோ இதை எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வேறு என்ன இருக்குது உள்ள? இன்னொன்று இருக்குது, ஏதோ பாக்ஸ் மாதிரி இருக்குது. இதில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். அதாவது இந்த தூக்கி கையில் பிடிச்சிக்கிட்டே வந்து அன்பாக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான வேலையாக தான் இருக்குது. ஓகே, ஒரு கேபிள் இருக்குது. யூஎஸ்பி ஏ, அதாவது யூஎஸ்பி நம்ம கம்ப்யூட்டரில் போடுறதுலேருந்து ஒரு டைப் சி டு யூஎஸ்பி ஏ கேபிள் ஒன்று இருக்குது. வேறு என்ன இருக்குது? ஓகே. இங்கே பாருங்கள், ஒரு லைட்னிங் கேபிள், அதாவது ஐஃபோனுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து டைப் சி கேபிள். ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிசீவரை எடுத்து இப்படி கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்த கொண்டு போய் ஐஃபோனில் கனெக்ட் பண்ணிடணும். கனெக்ட் பண்ணிவிட்டு இதில் ஏதாவது பட்டன்ஸ் இருக்கா? இல்லை, பட்டன்ஸ் எதுவும் இல்லை. ஸோ இது வந்து கனெக்ட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மைக்ரோஃபோனை எடுத்து நம்ம வந்து ஆன் பண்ணி நம்ம வந்து பேச ஆரம்பிக்கணும். ஸோ இங்கே இருக்க மைக்ரோஃபோன். ஸோ இதில் வந்து ஒரு சின்ன பட்டன் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இங்கே உங்களுக்கு தெரியும், இங்கே ஒரு பட்டன் இருக்குது. ஸோ இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆன் பண்ணிடலாம். ஏதாவது லைட் இருக்குதா அப்படின்னு பாருங்கள். ஸோ இது மாதிரி தான் நம்ம வந்து பேசணும். ஸோ இது எப்படி இருக்குது ஆடியோ குவாலிட்டி அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிடலாம். ஹலோ, டெஸ்ட். ஸோ இப்போ நீங்கள் வந்து கேட்டிருக்க ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்கில் ரெக்கார்ட் பண்ணது. ஸோ இதுக்கும் டேரெக்டான ஐஃபோன் மைக்குக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பாருங்கள். நான் செக் பண்ண வரைக்கும் ஐஃபோனுடைய மைக் வந்து குவாலிட்டியாக தான் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ தூரத்துலேருந்து பேசும்போது ஐஃபோனில் வந்து ஒரு மாதிரி லாங் ஷாட்லேருந்து கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ இனிமேல் அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்காது. ஸோ மைக்கோட குவாலிட்டி இதுதான். செக் பண்ணி பாருங்கள். அதையும் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் மைக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஃபீச்சர்ஸ் அண்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து இதில் இல்லை. லைக் இப்போ ரோடு, டிஜே இந்த மாதிரி மைக் தான் நம்ம வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். பட் அதுக்கான ஃபைனான்சஸ்லாம் இன்னும் நமக்கு வரல. அதனால் இப்போதைக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம வாங்கியிருக்கோம். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் நந்தினிமான். அவங்களுக்கு தேங்க்யூ சொல்லிவிட்டு
ஓகே ஓரளவுக்கு நம்ம கொடுத்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கும் இது வேணும் அப்படின்னா நீங்களும் வாங்கலாம். நான் இதோடைய லிங்க் ஏதாச்சும் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னும் நல்லா வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணிவிட்டு இதில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா, இன்னும் லைக் இது வாங்கலாமா இல்லை காசு சேர்த்து வச்சு நம்ம வேறு மைக் வாங்கிக்கலாமா அப்படிங்கிறது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதையும் வந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இனிமேல்ட்டு நம்மளுடைய ஷார்ட்ஸ்லாம் இந்த மைக்லேருந்து ரெக்கார்ட் பண்ணி நான் போடுறேன். அதுலேயும் குவாலிட்டிஸ்லாம் நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.